டியர் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்களேன், வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸு வந்து இந்த மாடித்தோட்டத்தில் இருக்க மலர்களில் தேன் பெருகிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள் எவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ் பாருங்களேன். அங்கே பாருங்கள் மாடித்தோட்டம் நண்பரில் கிரவுண்ட்லேருந்து வந்த போக உள்ள ட்ரீஸ் இந்த இருக்குது பாருங்களேன். இந்த பாருங்க அங்கே பாருங்க, அந்த சைடில் போய் காட்டுறேன். இந்த இங்கே பாருங்கள் பக்கத்தில் இருக்குது பாருங்களேன். அங்கே பாருங்க எத்தனை வந்து இங்கே இன்னும் வரேன். அங்கே அந்த சைடில் போய் காட்டுறேன். இங்கே பாருங்கள் என்னைய சுற்றி கூட வருது பக்கத்துலேயே. இங்கே பாருங்களேன் பியூட்டிஃபுல்லாக இருக்குது நண்பர்களே. அங்கே பாருங்க இது மாதிரி எவ்வளோ இருக்குன்றீங்க. அங்கிட்ட வாங்க, இன்னும் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க என்ன அங்கே பாருங்க, என்னையை பார்த்தோன்னே என் படம் தள்ளி போயிடுச்சு நண்பர்களே. இந்த பட்டர்ஃப்ளை அந்த தேன் பெருகிட்டு இருக்கிறது மகந்து அதில் இருக்க அந்த மகரந்தத்தை சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஆனந்தம் இருக்குது நண்பர்களே. ஆமாம், அந்த ஒரு குயில் ஒன்று பறந்து போய் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த ஃப்ளவர்ஸை ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. இது வந்து போகணும்ல நண்பர்களே. அங்கே வருங்களேன், போகணும்ல அப்படி பொக்கே மாதிரி இருக்குது நண்பர்களே. வரங்களேன், நான் கை வச்சு தான் பிடிச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒரு பொக்கே மாதிரி இருக்கும். சைஸ் பாருங்களேன், ஒரு அடி இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்க, அதை பாருங்களேன், ஒரு அடி இருக்குது நண்பர்களே. ஒரே இது தான். அதில் இருக்க அந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாருங்கள், இந்த ஒயிட்டு இந்த பாருங்க. அது வந்து அந்த ஃப்ளவர்ஸில் ஒரு முத்தை புதைச்ச மாதிரி இருக்குது நண்பர்களே. அங்கே பாருங்களேன், இந்த மோதிரம் போட்டிருக்கோம். இந்த பாருங்களேன், ஒரு மோதிரம் போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு முத்து பாய்ச்சி எவ்வளோ அழகாக இருக்கும். அது மாதிரி இந்த ஃப்ளவர்ஸில் இந்த ஒயிட் கலர் இருக்கிறது முத்து பாய்ச்சி மாதிரி இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, அதை ஷேர் பண்ணுறதில் ஐ எம் ஃபீலிங் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி. லவ் த நேச்சர் அண்டு பி ஹாப்பி அண்ட் லிவ் ஃபார் யர் லாங் டைம். ஹாப்பி கார்டனிங். லெட் அஸ் ப்ரொடெக்ட் த நேச்சர்.